வணக்கம் அண்ட் வெல்கம் டு லேடி ஸ்பெஷல் 2020. எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் பிஸ்னஸை ப்ரமோட் பண்ணால் இந்த காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் தெரிய வரும். நம்ம சேனலில் ஃபயர்லெஸ் குக்கிங் சீரியஸ் சூப்பராக போயிட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் கிவ்அவேல எல்லோரும் நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க. ஸ்க்ரீன்ஷாட்ஸ்லாம் வந்துகிட்டே இருக்குது. தேங்க்யூ ஸோ மச். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு எம்மியான டிஷ் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஆயிலே இல்லாமல் ஒரு ஹெல்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சமோசா பார்க்க போகிறோம். சமோசா எப்படி ஃபயர்லெஸ் குக்கிங்லன்னு பார்க்குறீங்களா? ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான சமோசாங்க இது. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ்க்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். எல்லாருக்குமே ஒரு பெஸ்ட்டு ஸ்நாக்ஸ்னே சொல்லலாம். இதோட இன்க்ரீடியன்ட்ஸ் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நான் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நான் ஒரு மிக்ஸி ஜாரை எடுத்துக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 3 ஸ்பூன்ஸ் கிரவுண்ட்நட்ஸ் போட்டுக்கிறேன். நிலக்கடலை போட்டுக்கிறேன். இதோட மெயினான இன்க்ரீடியண்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கோஸ் தாங்க. அதான் நம்ம ரேப்பருக்கு யூஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். இதை மிக்ஸி ஜாரில் நல்லா ஒரு ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காமல் பவுடர் ஃபார்மேட்டில் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க இது. நீங்கள் பச்சை வாசனை வரும், எப்படி சாப்பிட்றது அப்படிலாம் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் அந்த ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டாக ஆட் பண்ணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். அந்த பவுலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த ஃபைன் பவுடரை ஆட் பண்ணிக்க போகிறேன். ஆட் பண்ணியாச்சு. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா யாருமே இது வந்துட்டு நம்ம ராவாக இருக்குது, சமைக்கவே இல்லை, குக் பண்ணவே இல்லை, ஆயில் யூஸ் பண்ணவே இல்லை அப்படின்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே எம்மியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாமே பவுடர் ஃபார்மேட்டில் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட மிளகுத்தூள் ஜீரகம் தூள் இருந்ததால் நான் இப்படி ஆட் பண்ணிக்கிறேன். இல்லைனா இந்த பவுடர்லேயே நம்ம இன்னும் சேர்த்து அரைச்சிக்கலாம். 2 ஸ்பூன்ஸ் கோகோனட் துருகிய தேங்காய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நிலக்கடலை அண்டு பொட்டுக்கடலை அரைக்கும் போது நீங்கள் ஜீரகம் அண்ட் மிளகு சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். பவுடர் இல்லாதவங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீரகத்தூள் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணிக்கிறேன். இன்க்ரீடியன்ட்ஸ் தான் அவ்வளோதாங்க. இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ண பிறகு பாருங்கள் இந்த மாதிரி ஒரு ஃபார்மில் கிடைக்கும். நம்ம இப்போது கோஸ் அதிலேருந்து ஒரு 2 to 3 அந்த பெட்டல்ஸை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த சென்டரில் இருக்கு இல்லையா, அதை மட்டும் ஒமிட் பண்ணிவிட்டு சைடில் இருக்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே ஸ்டஃபிங் வச்சு நம்ம ட்ரையாங்கிள் ஷேப்பில் சமோசா மாதிரி நம்ம பண்ண போகிறோம். இப்போ நான் இந்த சைட்ஸில் இருக்கிறத எடுத்திருக்கேன் பாருங்கள். இதுக்குள்ளார இந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்காக வச்சுக்கலாம். இப்போ ஸ்டஃப் பண்ணதும் பாருங்கள், இதை ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் நான் இப்போ இதை இந்த மாதிரி மடிச்சுக்கிறேன். அவ்வளோதாங்க, நமக்கு சமோசா ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை ஸ்டிஃபாக இருக்கணுன்றதுக்காக மேலே நான் கிராம்பு வந்துட்டு இந்த மாதிரி சொருகி வச்சிடுறேன். இப்போ ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான சமோசா ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி நான் எல்லாமே மேக் பண்ணிக்கிறேன். அந்த சென்டரில் இருக்க அந்த தண்டு மட்டும் நம்ம எடுத்துக்க வேணாம், அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால அதை மட்டும் ஒமிட் பண்ணிவிட்டு நம்ம ரிமைனிங் திங்ஸ்லாம் எடுத்து நமக்கு இந்த மாதிரி ஷேப்ஸில் நம்ம பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். கீப் வாட்சிங். பாய் அண்ட் டேக் கேர்.